ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இருமல் சளி சரி பண்ணக்கூடிய ஒரு கஷாயம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் மிளகு, சீரகம், வெத்தலை, கொரியண்டர், 4லேருந்து 5 கிராம்பு, கொஞ்சம் இஞ்சி. முதல்ல ட்ரையாக இருக்கிறதெல்லாம் தட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக இஞ்சியும் வெத்தலையும் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. 4-5 பிச்சு உள்ளே போட்டதுக்கப்புறம் நல்லா நச்சிங்கன்னா நஞ்சிரும். வெத்தலை எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி தேவையான அளவுக்கு நான் இன்றைக்கி 2 டம்ளர் எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே நம்ம எல்லாத்தையும் இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, வெத்தலை, மிளகு, சீரகம், அப்புறம் இஞ்சி, கிராம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க மொத்தமாக. அஞ்சு பொருள் தாங்க. இதை இடித்து சேர்க்கும் போது இதோடைய மொத்த பெனிஃபிட்டும் நமக்கு கிடைக்கும். அது இல்லாமல் இப்போ நம்ம குக் பண்ணுறதும் சிம்மில் வச்சு தான் இதோடைய மொத்த சாரம் அதில் உள்ளே இறங்குற அளவுக்கு நல்லா குக் பண்ணி எடுக்க போகிறோம். இதை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா கொதித்து சாரெல்லாம் இறங்கியிருக்கும். நம்ம 2 டம்ளர் வச்சது எனக்கு 1.25 டம்ளர் அளவுக்கு வர வரைக்கும் நான் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டேன். இப்போ ஃபில்டர் பண்ணிக்கோங்க. நல்லா வடிகட்டிட்டு, இது தாங்க பயங்கர எஃபெக்டிவாக இருக்குங்க கோல்டுக்கு. நீங்கள் ஒன்ஸு ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் நான் நாட்டு சக்கரை சேர்த்துட்டேன். உங்கள்கிட்ட பனக்கற்கண்டு இருந்தால் பனக்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையே சேர்த்துக்கோங்க. ஆனால் ஒயிட் சுகர் மட்டும் வேண்டாம், அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெடிங்க, கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you for watching. Ready.